ஸ் குட் மார்னிங் இந்த வாரத்தோடைய ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ரெண்டாவது கிளாஸ் புக் பேஜ் நம்பர் ஃபிஃப்டி எயிட் எடுத்துக்கோங்க ஃபிஃப்டி எயிட்டில் இங்கே பாருங்கள் ஆல்ரெடி இது நம்ம லாஸ்ட் டம்லியும் படிச்சோல்லியா இந்த பாருங்கள் சொல் சொல்லோவியம் இங்கே பாருங்கள் இது என்ன சொ பாருங்கள் அழகாக படம் மாதிரி வரைஞ்சிருக்காங்க எதில் வார்த்தையில வரைஞ்சிருக்காங்க என்ன வார்த்தை பாருங்கள் கோ இக்கு கொக்கு தெரியுதா இப்படி வளைஞ்சிருக்கு பாருங்கள் ஸோ இந்த கொக்குவை நீங்கள் எடுத்தீங்க என்ன எழுதணும் கோ நெக்ஸ்ட் என்ன இருக்கு பாருங்க யா யானை தானே ஆமாம் யா நை யா நை இங்கே எழுதணும் நெக்ஸ்ட் என்னது வா வா து இது கு தி ரை அழகா இருக்கு இல்லையா நீங்கள் இதை ட்ரை பண்ணியும் பாருங்களேன் வரையற வரைகிறதுக்கு இந்த எழுத்தை வச்சு ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு அழகாக ட்ராயிங் வரைய ப்ராக்டிஸ் ஆகிடும் ஓகேவா இதை எடுத்து கண்டுபிடிச்சி எனக்கு இங்கே எழுதணும் இதே மாதிரி இந்த சைடையும் எழுதி அனுப்பணும் ஓகேவா இந்த சைடு இந்த பாருங்க புகை தண்ணீர் மேகம் தீ மண் இது ரெண்டு பேஜையும் எழுதி அனுப்புங்க ஓகேவா நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்க ஒரு பொண்ணு இருக்கா ஒரு அமுதா அமுதா புத்தகம் இது என்னது புத்தகம் எடுத்தால் இல்லனா அமுதா இது என்ன தாள் எடுத்தால் வச்சுக்கோங்க தாள் எடுத்தால் இங்க ஒரு கதை கொடுத்திருக்காங்க அமுதாவோட கதை அமுதா தாள் எடுத்தாள் கத்தரி எடுத்தாள் மலர் உருவாக்கினால் அட இது என்ன அவளது மலர் மேல் வண்ணத்து பூச்சி அவள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள் அழகாக இருக்கா இதை நீங்கள் படித்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க இப்போ இதை என்ன பண்ணணும் நீங்கள் பேப்பர் எடுத்து எல்லோ கலர் பேப்பர் எடுத்து இந்த மாதிரி சர்க்கிளாக கட் பண்ணிட்டு இந்த மாதிரி இதழ் பூ மாதிரி இதழை நிறைய கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் இந்த சர்க்கிளில் ஒன்று ஒன்றா வச்சு ஃபிட் பண்ணி இங்கே கிரீன் கலர் சார்ட் வாங்கி லீஃப் ஸ்டெம் வச்சு கிரீன் கலர் லீஃப் வச்சு இங்கே நடுவில் உனக்கு என்ன தோணுதோ அதை ப்ரௌன் கலருக்கு ஏதாவது வச்சுக்கோங்க ப்ரௌன் கலர் பேப்பர் வைக்கலாம் இல்லை கடுகு வைக்கலாம் உங்களோட இஷ்டம் இதை எனக்கு பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க ஓகேவா ஸோ நீங்கள் இந்த கிளாஸில் கவனிக்க வேண்டியது இது ரெண்டையும் எழுதிட்டு எனக்கு இதை படித்து பார்த்துக்கோங்க எனக்கு இந்த ப்ராஜெக்டை பண்ணி அனுப்பணும் ஓகேவா தேங்க்யூ சில்ட்ரன் பாய்